வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான வாலு டிவியின் தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சி. இன்றைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற பொற்பனைக்கோட்டை பற்றி பார்க்க போறோம். இப்போ பொற்பனைக்கோட்டையில தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் மூலமாக தொல்லியல் துறையின் சார்பில் அகழாய்வு நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இப்போ பத்திரிகைகள்லையும் ஊடகத்திலையும் நீங்க அந்த செய்தியை பத்தி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நான் அங்க நேரடியா கள ஆய்வுக்கு போயிருந்தேன். அங்க என்னென்ன மாதிரியான எச்சங்கள் இருக்கு, எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் படமா எடுத்துக்கிட்டு வந்தேன். அதன் பிறகு மறுபடியும் இந்த கொரோனா லாக்டவுன் வந்ததுனால இந்த வீடியோவை நான் வெளியிடவே இல்லை. தக்க சமயம் பார்த்து வெளியிட வேண்டும் என்ற எண்ணத்தின் காரணமாகத்தான் இதை இவ்வளவு தாமதமா வெளியிடுறேன். இப்போ அந்த இடத்துல அகழாய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அகழாய்வு நடைபெறுவதற்கு முன்னாடி அதோட சுற்றுப்புற அமைப்பு எப்படி இருந்துச்சு, உள்ள எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். அது மட்டுமல்லாம பொற்பனைக்கோட்டையை சுற்றி இருக்கிற மர்மங்கள் என்னென்ன, அங்க என்னென்ன கோயில்கள் இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நான் பார்த்து ரொம்ப வியப்பாய் அடைஞ்சேன். அதை பற்றியும் ஒரு பாகத்துல உங்களுக்கு நான் விரிவா சொல்ல இருக்கிறேன். இனி நாம வீடியோக்குள்ள போகலாம். புதுக்கோட்டையில் இருந்து கிழக்கே 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது பொற்பனைக்கோட்டை. பொற்பனைக்கோட்டையின் நடுவில் பொய்கை ஒன்று இருப்பதை காண்கிறீர்கள். சற்று பின்னோக்கி பார்த்தால் அதன் முழு அமைப்பு தெரிய வரும். இங்கே நான் குறியிட்டு காட்டும் இடம்தான் கோட்டைக்குள் இருந்த அரண்மனை பகுதியாகும். வட்ட வடிவத்தில் இருக்கும் இக்கோட்டையை சுற்றி மதில் சுவர்கள் இருந்ததன் அடையாளத்தை காண்கிறீர்கள். அந்த சுவர் இருந்த இடத்தில் தற்போது சீமை கருவேல மரங்கள் புதர்களாக மண்டி கிடக்கின்றன. இக்கோட்டைக்குள் செல்ல வேண்டுமெனில் இக்கோட்டையின் மேற்கு பகுதி வாசல் வழியாகத்தான் செல்ல முடியும். இனி வாருங்கள், பொற்பனைக்கோட்டைக்கு உங்களை நான் கூட்டிச் செல்கிறேன். பல்வேறு மர்மங்களை தன்னுள்ளே புதைத்து வைத்திருக்கும் பொற்பனைக்கோட்டைக்கு நாம் இப்போது செல்ல இருக்கிறோம். இப்போது நாம் அந்த மதில் சுவர்களை ஒட்டி இருக்கும் சாலையில் வட்ட வடிவத்தில் சுற்றி கொண்டு கோட்டைக்குள் செல்ல இருக்கிறோம். ஒரு காலத்தில் கம்பீரமாக உயர்ந்து நின்ற கோட்டை சுவர் இது. இன்றோ சீமை கருவேல மரங்களின் ஆக்கிரமிப்பில் புதர்மண்டி கிடக்கிறது. இங்கு கோட்டை சுவர் இருந்ததற்கான அடையாளமாக சுட்ட செங்கற்கள் இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். தற்போது இக்கோட்டைக்குள் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறை அகழாய்வு செய்து வருகிறது. அதற்கு உதவியாக இருக்கும் வகையில் இந்த புதர்கள் விரைவில் அழிக்கப்பட இருக்கின்றன. இந்த கோட்டைக்கு எப்படி பெயர் வந்தது? வரலாற்றை ஆராய்ந்து பார்த்தால் ஒரு கர்ண பரம்பரை கதை கிடைக்கிறது. இந்த இடத்தில் ஒரு பனைமரம் இருந்ததாகவும் அந்த பனை மரத்தின் பழங்கள் தங்க பனம்பழங்களாக விழுந்ததாகவும் அதனால் இதற்கு பொற்பனைக்கோட்டை என்று பெயர் வந்ததாகவும் இங்கிருப்பவர்கள் கூறுகிறார்கள். சுமார் 3 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட இந்த பொற்பனைக்கோட்டையை நாங்கள் வலம் வந்து மெல்ல அதன் நுழைவு வாயிலை எட்டி பிடித்தோம் என்றே சொல்ல வேண்டும். ஒற்றையடி பாதை, இருபுறமும் முட்செடிகள் நிறைந்த ஒற்றையடி பாதை. இந்த ஊரில் உள்ள ஒரு நபர், அதாவது உள்ளூர் நபர் ஒருவர் எங்களுக்கு வழிகாட்ட அவரை பின்பற்றி நாங்கள் கோட்டைக்குள் நுழைய தொடங்கினோம். 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாகவோ ஒரு தனிப்பெரும் சரித்திரத்தை தனக்குள் அடக்கியிருக்கும் இந்த பொற்பனைக்கோட்டைக்குள் நாங்கள் பிரவேசிக்கிறோம். எதிரே எங்களை ஒரு பனைமரம் வரவேற்கிறது. தூரத்திலும் ஒரு பனைமரம் தெரிகிறது. உள்ளே சென்றதும் எங்களை நீர் நிறைந்த பொய்கை எங்களை வரவேற்றது. நீங்கள் மேப்பில் பார்த்த அந்த பொய்கைதான் இது. இனி நாங்கள் அந்த அரண்மனை இருக்கும் பகுதிக்கு செல்ல போகிறோம். பாசி படிந்த நீரில் எங்களது பயணம் தொடங்கியது. நம்முடைய மூதாதைகள் இங்கே கோட்டைக்குள் பத்திரமாக இருந்த சுவடுகளை காணப்போகிறோம். வரலாறே இங்கிருந்து தான் தொடங்குகிறது என்று அந்த உள்ளூர்காரர் பெருமிதத்தோடு சொன்னார் எங்களிடம்.
அவர் வழியை பின்பற்றி அரண்மனை இருக்கும் இடம் நோக்கி நாங்கள் சென்றோம். இப்போது நாங்கள் வந்த திசையை திரும்பி பார்க்கிறோம். எங்கும் அந்த பொய்கையின் தடம், அதைச் சுற்றிலும் கோட்டை சுவர், அதில் புதராக மண்டி கிடக்கும் சீமை கருவேல மரங்கள். இப்போது அவர் வழித்தடத்தில் நாங்கள் சென்று கொண்டிருக்க அவர் வழித்தடத்தில் கிடைத்த எச்சங்களை எங்களுக்கு காட்ட ஆரம்பித்தார். 8 மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற பயணம் இது. அந்த உள்ளூர்காரர் இப்போது பாருங்கள், இங்கே ஒரு பானை ஓடு இருக்கிறது என்பதை எங்களுக்கு சுட்டி காட்டினார். இந்த செங்கல் இருக்கிறதுல இந்த செங்கல் இன்னைக்கு கொத்தனார் வந்து கரண்டால் உடைக்க முடியாது. இப்போவும் சொல்கிறேன், இப்போவும் சொல்லுவேன், இப்போவும் சவால் விடுவேன். இந்த கல் வந்து கரண்டால் உடைக்க முடியாது. இப்போ உள்ள கல் வந்து போட்டு தண்ணி அது 2 போயிடும். இந்த கல் உடைக்க முடியாது. அது இது கைனால் தடனது மகாராஜா. இது வந்து உருக்குனது, இரும்பு உருக்குனது கல். இந்த கல் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒரு பானை இருக்குல்ல, ரொம்பவே நல்லா தெரியும். இங்கே பாருங்க, நான் சொல்ல வேண்டிய இல்லை. இப்போ நானாக ஏற்பாடு இல்லை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதை பாருங்க, பானை இருக்கு பாருங்க. தொழில்துறைக்கு இது ரொம்ப அவசியம். இந்த இது நீங்கள் எடுக்கிற முடிவு இது எனக்கு ஒரு நல்ல முடிவாகனா, இதை கரும்பு ஏற்பட்டோன்னா நல்ல விஷயம் நடக்கணும். எங்களுக்கு ஒரு ரோடு வசதி வரும், நாங்கள் நல்லா இருப்போம். இதுபோல எண்ணற்ற பானைகள், எண்ணற்ற பழங்கால பொருட்கள் இந்த மண்ணுக்குள் புதைந்திருக்கின்றன. அதை வெட்ட வெளிச்சமாக்கும் வகையில் அங்காங்கே எச்சங்கள் தென்பட்டு கொண்டே இருந்தன. நீங்கள் எங்கள் ஊரை, எங்கள் இடத்தை அகழ்வாராய்ச்சி செய்து ஒரு நல்லதொரு நிலைக்கு இட்டு சென்றால் எங்கள் ஊருக்கு சாலை வசதி கிடைக்கும், அதனால் எங்கள் ஊர் வளம் பெறும் என்று அந்த உள்ளூர்காரர் நெஞ்சுருகச் சொன்னார். அவர் அன்று சொன்ன வார்த்தை என்று நிறைவேறியிருக்கிறது. தற்போது அந்த இடத்திலே அகழாய்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை பெருமிதத்தோடு இங்கே நான் பதிவு செய்து கொள்கிறேன். இப்போது நாங்கள் அரண்மனை இருந்ததாக சொல்லப்படுகின்ற இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். கீழே நான் பார்த்தபோது சுட்ட செங்கற்களும் அக்காலத்தில் பயன்படுத்திய பொருட்களும் உள்ளே புதைந்து இருக்குமோ தேடிக்கொண்டே சென்றேன். பொற்பனை கோட்டை அப்படிங்கிறது 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவான கோட்டை அப்படின்னு இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அகழாராய்ச்சியும் பண்ணணும் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கிற தொல்லியல் ஆய்வாளர்களும் ஆர்வலர்களும் இதை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல தான் இப்போ நாம் இருக்கோம். இந்த பொற்பனை கோட்டைங்கிறது சுற்றிலும் 3 கிலோமீட்டர் அளவுக்கு இருக்குது. இந்த கோட்டையை சுற்றிலும் 4 திசையிலையும் 4 காவல் தெய்வங்கள் இருக்குது. 2 பக்கம் முனீஸ்வரன் இருக்குது, ஒரு பக்கம் காளி கோயில் இருக்குது. அந்த காலத்தில் பயன்படுத்திய செங்கற்கள் இருக்குது. ஒரு கட்டிடம் கட்டியதற்கான அமைப்புகள் இருக்குது. இப்போது நாம் எங்கே நிற்கிறோன்னா இந்த பொற்பனை கோட்டையில் இருக்கிற ஒரு அரண்மனைங்கிற இடத்துல இருக்கிறோம். இதனோட நான் சுற்றி பார்த்துட்டேன். அந்த தரைப்பகுதியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 அடி அல்லது 5 அடி அளவுக்கு மேலே உயரமாக இருக்குது. ஒரு சமதள பரப்பில் இருக்குது. இது எல்லாமே தனியார் அல்லது பொதுமக்களோட பயன்பாட்டுக்கு இந்த நிலங்கள் பட்டா போட்டு கொடுத்துட்டாலும் இதில் இருக்கிற தொல்லியல் எச்சங்கள்னால வெகு விரைவில் இங்கே அகழாய்வு செய்யப்படும் நாம் நம்பலாம். அப்படி அகழாய்வு செய்யப்பட்டால் இந்த இடத்துக்கு கீழே மாபெரும் நகர நாகரிகம் இருந்ததற்கும் நமது தமிழ் மூதாதையர்கள் இங்கு வாழ்ந்ததற்கான சான்றுகளும் தடயங்களும் இங்கே கிடைக்கணும் நாம் நம்பலாம். அதற்கான முன்னெடுப்புகளை தமிழக தொல்லியல் துறையும் மத்திய அரசின் தொல்லியல் துறையும் எடுத்துக்கிட்டு வராங்க. கூடிய விரைவில் இங்கே ஒரு நல்ல பதில் நமக்கு கிடைக்கும் நாம் நம்பலாம். கீழடி அகழாய்வு எப்படி தமிழர்களோட தொன்மையை உலகுக்கு பறைசாற்றுச்சோ அதே போல் இங்கே இருக்கிற பொற்பனை கோட்டை அகழாய்வு கூடிய விரைவில் தமிழகத்தின் தொன்மையை, தமிழரின் தொன்மையை வெளிக்காட்டணும் நாம் நம்பலாம். வாங்க இப்போ நம்ம பொற்பனை கோட்டைக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இங்கே பார்க்கும்போது எல்லாமே ஒரே மரங்கள் அடர்ந்த முட்கள் அடர்ந்த புதராக தான் இருக்குது. நடுவில் வந்து ஒரு குளம் இருக்குங்க. ஒரு கோட்டைக்குள்ளே குளம் இருக்குது. அதுக்குள்ளே இன்னும் தள்ளி வந்தோன்னா நம்ம வந்து அரண்மனையை பார்க்கலாம். நம்ம இப்போ கோட்டைக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த கோட்டையோட அரண்மனை இருக்கிறதா சொல்லப்படுகிற நம்ம இடத்துக்குள்ளே போகிறோம். இங்கே இருக்கிற செங்கல்கள்லாம் பார்த்தா ரொம்ப கனமாக இருக்குது, ரொம்ப அகலமாக இருக்குது. இப்போ கூட ஒரு செங்கலை நீங்கள் பார்க்குறீங்க. 1 அடி
நீளம் 1/2 அடி அகலத்துக்கு இங்கே செங்கல்களை அறுத்து வைத்ததா இங்கே இருக்கிற ஊர் மக்கள் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து ஒரு 3 ஏக்கர் அளவுக்கு அரண்மனை இருந்ததா இவங்க சொல்கிறாங்க. இங்கெல்லாம் அகழாய்வு செய்தால் இன்னும் நிறைய தகவல்கள் கிடைக்கும்னு நம்ம நம்பலாம். நாம் இன்னும் உள்ளே போய் பார்க்க போகிறோம் வாங்க. நீங்கள் வந்து இந்த அரண்மனையோட பகுதியில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சுற்றுவட்ட பகுதியை பார்க்குறோம். செங்கல்கள் அது வந்து அந்த காலத்தில் கட்டின செங்கல்களோட தடயங்களை இப்போ நம்ம பார்க்குறோம். இது சுத்த செங்கலோட இது உருவத்தை நீங்கள் பார்க்குறீங்க. இது ஒரு அப்படியே மதில் சுவர் மாதிரி இந்த திசை அப்படியே போகுது. இதுக்கு கீழே மதில் சுவர் இருக்கலாம். இதற்குள்ள ஒரு அரண்மனை புதைந்திருக்கலாம். இன்னொரு இடத்துக்கு போகிறோம். காடு மேடு சுற்றி வர வேண்டிய மாதிரி இருக்குது. இங்கே நிறைய புதர் மண்டி கிடக்கு. தைல மரங்கள், தேக்கு மரங்கள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இந்த இடம்னா புதையல் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய வந்து ரொம்ப இது பண்ணி பார்த்துருக்காங்க. ரொம்ப இது வந்து மந்திர தந்திரம் வகையெல்லாம் வந்து இது பண்ணி இந்த கல்லை தூக்க முடியல. இது கடலை போட்ட இடம், கடலை கம்பு போட்ட இடம் இந்த இடம். அதை தூக்க முடியல இன்ன வரைக்கும் இந்த இடத்துல இப்படி தான் இருக்குது இந்த கல். இது கீழே புதையல் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய மந்திரவாதி நைட்டில் பாலில் வர மாட்டாங்க, நைட்டு தான் வருவாங்க. நைட்டு வந்து ஏதோ இது ஒன்று எலுமிச்சம்பழம் 4 பக்கம் கிடக்கும், புளி வெட்டி கிடக்கும், மண் வெட்டி கிடக்கும், 1 மீட்டர் ஆழத்துக்கு வெட்டி வைப்பாங்க. ஆனால் இதை தூக்கி பார்த்தா தூக்க முடியாது. இந்த கல் இருக்கிற மண்ணை தான் இருக்கும். ஆனால் இது விவசாயம் பண்ண இடம், கடலை கம்பு எல்லாம் பண்ண இடம். இப்போ இந்த இடத்துல பார்க்குறீங்க ஒரு பெரிய கல் இருக்குது. இதுக்கு கீழே அந்த புதையல் இருக்கிறதா ஒரு நம்பிக்கையின் பேரில் நிறைய பேர் இங்கே வந்து பூஜை செஞ்சதாகவும் மந்திர தந்திரம் செஞ்சு பார்த்ததாகவும் இங்கே இருக்கிற ஊர் மக்கள் சொல்கிறாங்க. இப்போ அந்த இடத்த நம்ம பார்க்குறோம். அப்படியே பார்த்தோன்னா பாருங்கள், இந்த செங்கல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஆதி காலத்து செங்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தொல்லியல் துறையின் மூலமாக கார்பன் டேட்டிங் அந்த மாதிரி அதனோட கால அளவு முறை அளந்து சொன்னால் தான் தெரிய வரும். இந்த அரண்மனையோட சுவராக கூட இருக்கலாம். இது ஒரு நல்ல ஒரு உருகிய அல்லது உருக்கப்பட்ட ஏதேனும் ஒரு வஸ்து இங்கே இருக்குது. அதை பார்க்குறோம். அரிக்காமேட்டை போல, ஆதிச்சநல்லூரை போல, கீழடியைப் போல இங்கும் ஒரு தமிழர்களின் நாகரிகம் இருந்தது என்பதற்கு சான்றுகளாக விளங்குகிறது இந்த பொற்பனை கோட்டையின் மிச்சமிருக்கும் எச்சங்கள். தன்னுள் பல்வேறு மர்மங்களை இந்த பொற்பனை கோட்டை புதைத்து வைத்திருக்கிறது. அதற்கொரு உதாரணம்தான் அந்த புதையல் கதை. பல்வேறு அரசியல்வாதிகளும் இங்கே புதையலுக்காக போராடி இருக்கிறார்கள் என்று அந்த ஊர்க்காரர் நம்மிடம் சொன்னது வியப்பையே தந்தது. இங்கே பார்க்குறீங்க, இந்த ஒரு கோட்டைகள் இருந்ததற்கான ஒரு தடயங்களை நீங்கள் பார்க்குறீங்க. நன்கு சுடப்பட்ட அல்லது உருக்கி எடுக்கப்பட்ட ஒரு கல் போல் இது தெரியுது. அந்த அரண்மனையின் எல்லைப்புறத்திலிருந்து பார்க்கும்போது பொய்கையின் மற்றொரு பக்கத்தின் எல்லை நமக்கு தெரிகிறது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, அந்த இடத்துல ஒரு சுட்ட செங்கற்களோ அல்லது ஒரு இரும்பை உருக்குனா எப்படி இருக்குமோ ஒரு பாறை, ஒரு செங்கல், அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பார்க்குறீங்க. இதே மாதிரியான விஷயங்கள் இந்த கோட்டை முழுக்க நிறைய இருக்குங்க. அதை தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போது நாம் மீண்டும் வந்த வழியே திரும்பி செல்ல ஆரம்பிக்கிறோம். வழி எங்கும் ஏதேனும் சுவடுகள் கிடைக்காதா என்ற ஒரு ஏக்கத்தோடு நானும் எனது கேமராவும் அலைந்து கொண்டே இருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். தற்போது அங்கே நடைபெற்று கொண்டிருக்கும் அகழாய்வு நம் பழந்தமிழரின் பல்வேறு தகவல்களை வெளிக்கொண்டு வரும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. பழங்கால தமிழர்களின் எச்சமாக நிற்கின்ற இந்த பொற்பனை கோட்டைக்கு நாங்கள் இந்த பொற்பனை கோட்டையின் தற்கால வாரிசுகள் என்று சொல்வது போல் கம்பீரமாக நிற்கின்றன இந்த இரட்டை பனை மரங்கள்.
தண்ணீரை தன்னுள் வைத்திருக்கும் இப்பொற்பனை கோட்டை பழந்தமிழரின் நாகரிகத்தை தன்னுள் அடக்கி இருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாகிறது. பொற்பனை கோட்டையை பற்றி தெரிந்த உள்ளூர்காரர் ஒருவர் இங்கே இருக்காரு. பொற்பனை கோட்டைக்குள்ள என்னென்னங்கள் இருக்கு, இவர் என்னென்ன பார்த்துருக்காரு அப்படிங்கிற பற்றி இவர்கிட்ட கேட்போம். வணக்கங்க. வணக்கம். உங்கள் பேர்? கே கணேசன். கே கணேசன். சொல்லுங்கள் கே கணேசன், இங்கே என்னென்ன இருந்தது, இப்போ இங்கே என்னென்ன பொற்பனை கோட்டைக்குள்ள என்னென்ன இருக்குது உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுங்கள் பார்ப்போம். பொற்பனை கோட்டைக்குள்ள எனக்கும் ஒரு ஏக்கர் இருக்கு இடம். உங்களுக்கு? ஆமாம், உங்களுக்கு சொந்தமாக. இது வந்து இந்த ஒரு ஏக்கர்னா எப்படின்னா, அப்போ தஞ்சாவூர் மகாராஜா எங்களுக்கு இந்த பொற்பனை கோட்டைக்கு அருமைக்கு பூசாத்தரன் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அருமைக்கு நீங்கள் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாடும். இந்த கோட்டையோட வரலாறு வந்து சுத்தலை வந்து 3 கிலோமீட்டர், இந்த அரண்மனையோட சுத்தலை வந்து 3 ஏக்கர், சுனையன்றது இந்த இலக்கு இந்த பக்கம் வடக்கு, இந்த பக்கம் மேலே பக்கம். அதே தங்க பனைமரம் இந்த இடத்துல ஒரு பனைமரம் இன்றைக்கி உருவாயிருக்கு. இந்த ஆண்டு வரலாறாக தான் இந்த உருவாயிருக்கு. இந்த பனைமரம் உருவாயிருக்குது. அது வந்துட்டு இந்த நீராய் இது பொய்வை இதெல்லாம் பொப்பனை முனீஸ்வரர் தெய்வ பொங்கல் குளிக்கிற இடம் இந்த இடம். நான் இந்த ஓடு தான் இப்போ நான் உங்கள்கிட்ட இந்த வரலாறு காமிச்சிருக்கேன். இந்த முட்டி, அந்த பானை, இந்த நிறையா இது மாதிரி நிறையா தோணுன்னா இதோட நம்ம சிவகங்கை அந்த இதோட நமக்கு பெரிய இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே நிறைய புதையல் இங்கே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இங்கே நிறையா இருக்குது. இது கெருமண்டு ஆக்கிரமிப்பு பண்ணி எடுத்து நல்லபடியாக பண்ணணும். எடுத்து நல்லா இருக்கணும். எங்களுக்கு தெய்வத்துக்கு நல்ல சந்தோஷம், எங்களுக்கு எங்கள் ஊர் மக்கள் நல்லா வாழ்வாங்க, இந்த ரோடு வசதி நல்லாயிருக்கும், எல்லாரும் நல்ல விஷயம். எனக்கு ஒரு ஏக்கர் இருக்குது. நான் சரி, கணேசன் சொன்ன கூற்றுப்படி இங்கே என்ன நம்ம அனுமானிக்க முடியும் அப்படின்னா, 3 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு ஒரு கோட்டைக்கு நடுவில் 3 ஏக்கர் அளவில் ஒரு அரண்மனை அப்படி இருக்குது சொன்னாங்கன்னா, ஒரு அரண்மனை இருந்தால் அதை சுற்றி மந்திரி, பிரதானிகள், மக்கள், தளபதிகள் எல்லாருமே இருந்திருப்பாங்க. அவர்களை சுற்றி தான் கோட்டை எழுப்பப்பட்டிருக்கும். ஏன்னா அந்நியர் படையெடுப்பிலிருந்து தடுக்கப்படனா கோட்டை கண்டிப்பாக இருக்கணும். அப்படி ஒரு பொற்பனை கோட்டையில் நாம் இருக்கோம். இதற்குள்ளே போகும்போதே பார்த்தோம் நாங்கள் பானை ஓடுகள், செங்கற்கள், இரும்பை வார்த்த போது அந்த மண்ணெல்லாம் உருகி நிற்கிற மாதிரியான பாறைகள்லாம் நம்ம பார்த்தோம். இங்கே ஒரு பொய்கையெல்லாம் பார்க்குறீங்க இந்த இடத்துல. ஏன்னா மக்கள் ஊருணி, அதாவது தண்ணி இருந்தால் தான் அந்த இடத்துல மக்கள் வாழ முடியும். அது மாதிரியான அமைப்பு இங்கே இருக்குது. கண்டிப்பாக இந்த இடத்த அகழாய்ந்து பார்த்தால் மாபெரும் தமிழனோட நகர நாகரிகம் கண்டிப்பாக இங்கே இருக்குன்னு நாம் நம்பலாம். சிந்து நாகரிகம், மொஹஞ்சதாரோ நாகரிகத்தை பிந்தைய நாகரிகம் தமிழனுடையது அப்படின்னு நிரூபிப்பதற்கு கீழடியை போல இந்த பொற்பனை கோட்டையும் ஒரு சான்றாக இருக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. மீண்டும் இதே போன்று வேறொரு சுவாரஸ்யமான தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு வாலு. நன்றி. அந்த உள்ளூர்காரர் பொற்பனை கோட்டைக்கு அருகில் ஒரு 1000 மீட்டர் தொலைவில் உள்ள இடத்திற்கு எங்களை அழைத்து சென்றார். அங்கு குழிகளாக இருந்தன. இது என்ன குழி? சென்னா குழிப்பாறைங்கிறது. சென்னா குழிப்பாறை. சென்னா குழிப்பாறை அப்படின்னா என்ன? சென்னா குழிப்பாறை தான் அந்த மகாராஜா தங்கின இடம். மகாராஜா அதாவது அரசர்கள் இங்க தங்கிய இடம். படை இது வந்து இந்த பாறையில் தங்கின இடம். இது என்ன இல்லை ஓட்ட ஓட்டையா இருக்கு? இதெல்லாம் என்னது? இதுதான் குதிரைப்படை, யானைப்படைக்கு இந்த கொள்ளு, இந்த இது ஒன்றுது தண்ணி காட்டுனது. குதிரைப்படை, யானைப்படைக்கெல்லாம் இங்கதான் தண்ணி காட்டுனது. கொள்ளு, ஆமா, அதெல்லாம் வச்சு தண்ணி காட்டின இடம் இந்த இடம். சென்னாக்குழி என்பது இரும்பை வார்க்கும் உலைக்களம். அதில் இருந்து வரும் செந்நிற தீப்பிழம்பைத்தான் இம்மக்கள் சென்னாக்குழி என்று அழைக்கிறார்கள் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அடுத்த பாகத்தில் பொற்பனை கோட்டை முனீஸ்வரர் பற்றி நாம் பார்க்கலாம்.